ಎಲ್ಲ ಮಾಗಟ್ಟೆಯೋ ಮಾಗಟ್ಟೆಯೋ බස් රථයේ සියලුම දෙනාට ආයුබෝවන්. අපි එක්තමු ලංකා කියලා ආයතනයකින් අපි කාන්තාවන්ට බස් රථවල වෙන ඉන්සනේට එරෙහිව වැඩ කරන ප්‍රෝග්‍රෑම් එකක් කරනවා. ඒකෙදී අපි කාන්තාවන්ට පොඩි කාඩ් එකක් දෙනවා. මේ කාඩ් එකේ ඒගොල්ලෝගේ පොලිස් ළඟම තියෙන පොලිස් ස්ථානවල තියෙන ෆෝන් නම්බර්ස් ඔක්කොම මේ කාඩ් එකේ තියෙනවා. ඒ වගේම අපි මේ ස්ටිකර් එක අලවනවා බස් එකේ හැම බස් එකකම. එතකොට මේ බස් රථයේ මේ නම්බර් එකයි සිර දඬුවම ගැන නීතිය මේකේ සඳහන් කරලා තියෙනවා. මම පයින් කැමති කාන්තාවන්ගෙන් සමාවිල්ලන්න පුරුෂයන් වශයෙන් අපෙන් වෙලා තියෙන උගලන්න තියෙන හානිය ගැන. ඒ වගේම මම කැමති කියන්න අපි කැමති ඕගොල්ලෝ නිදහසේ බස් රථයේ ගමන් කරනවා දකින්න. මගේ සහෝදරයා ඉන්නවා ඔහු දෙමළ භාෂාවෙන් මේ ගැන ප්‍රකාශ කරයි. பஸ்ஸில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஒன்றுபடுவோம் இலங்கை எனும் அமைப்பிலிருந்து வந்திருக்கிறோம். பெண்களுக்கு எதிராக நடைபெறும் துஷ்பிரயோகத்துக்கு எதிராக ஒரு முயற்சியை ஷோயுக்கா என்ற பெயரின் கீழ் நாம் எடுத்துள்ளோம். எனவே இன்று நாம் பஸ்ஸில் பயணிக்கும் அனைத்து பெண்களுக்கும் ஒரு சிறிய கார்டு ஒன்றை விநியோகிக்க போன்றோம். அதில் உங்களுக்கு தேவையான தகவல்கள் யாரை துஷ்பிரயோகம் ஏற்பட்டால் யாருடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய அனைத்து தகவல்களும் அதில் அடங்கியுள்ளது. அதை விட நாம் 2 ஸ்டிக்கர்களை இங்கு பஸ்ஸில் நாம் போடுவோம். அதிலும் தேவையான தகவல்கள் அனைத்தும் அதிலும் தரப்பட்டுள்ளது. அதே போன்று நாம் முதலாவதாக மன்னிப்பு கோருகின்றோம் இங்கு பஸ்ஸில் பயணிக்கும் அனைத்து பெண்களிடம் இருந்தும், அதாவது கடந்த காலங்களில் அவர்கள் எந்த விதத்திலாவது துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகி இருந்தால் அதுக்காக நாம் ஆண்களிடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். அதே வேளையில் அவ்வாறான துஷ்பிரயோகத்தை கண்டு காணாதது போல் மற்ற பக்கம் திரும்பி செல்லாமல் அதற்கு எதிராக எழுப்பி நின்று நாம் ஒரு முயற்சியை எடுத்தால் நாம் துஷ்பிரயோகத்தை நிறுத்த முடியும். எனவே அதை நாம் ஒன்று சேர்ந்து இலங்கையர்களாக ஒன்று சேர்ந்து நாம் செய்வோம் என்ற அந்த குரலோடு நாம் இதை முடிந்து கொள்ள விரும்புகின்றோம். ඒ වගේම ඔබට පවසන්න කැමති අපගේ ශ්‍රී ලංකා නීතිය යටතේ 345 වෙනි වගන්තියේ තියෙනවා නීතියක් කාන්තාවන් හිරිහැරයක් හරි හිංසනයක් හරි කරොත් එයට එරෙහිව කම්ප්ලේන්ට් එකක් හරි අපේ පොලිස් ස්ථානයකට දඬු දුන්නොත් ඒ අහුවෙන පුද්ගලයාට වසර 5ක් දක්වා සිර දඬුවම් නියම කරන්න පුළුවන්. ඒ වගේම මන්දි මුදලක් ලබා ගන්නත් පුළුවන්. ඒකත් ඔබට දැනගන්න. அதை போன்று நாம் குறிப்பிட விரும்புகிறோம். இலங்கை நீதி சட்டத்தின்படி பகுதி 345 கீழ் பெண்களுக்கு எதிராக துஷ்பிரயோகம் செய்தால் அதற்காக நீங்கள் 5 வருடம் சிறை தண்டனைக்கு உட்பட முடியும். அதே போன்று நீங்கள் பதிப்பணமும் செலுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு நீங்கள் ஆளாகலாம் என்பதையும் நான் කැමති සියලුම පුරුෂයන්ගේ මෙතනින් ඔබගෙන් අපි කැමති ඉල්ලන්න කාන්තාවන්ට යම්කිසි හානියක් වෙනවා නම් බස් රථයක් තුල කරුණාකර එයට එරෙහිව නැගී හිටින්න බය වෙන්න එපා. එයට එරෙහිව අනිවාර්යෙන් නැගී සිටින්න ඕනේ. කොන්දරස්තර මහත්තයාගෙන් හෝ අනිත් අයගෙන් උදව් ඉල්ලන ලෙසත් අපි කාන්තාවන්ගෙන් ඉල්ලා සිටිනවා. බොහොම ස්තුතියි අපි කියන දේ ගැන. பஸ்ஸில் பயணிக்கும் அனைத்து ஆண்களிடமும், அதாவது நீங்கள் பெண்களுக்கு எதிரான துஷ்பிரயோகத்தை கண்டால் அதற்கு எதிராக எழுந்து நின்று நீங்கள் செயற்பட வேண்டும் என்பதை குறிப்பிட விரும்புகிறோம். அதே போன்று இந்த பஸ்ஸின் கண்டக்டர் உட்பட உங்கள் அனைவருக்கும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால், ஏதாவது துஷ்பிரயோகத்தை நீங்கள் கண்டால் அதற்கு எதிராக எழுந்து நீங்கள் செயற்பட வேண்டும் என்பதை நாம் குறிப்பிடுகிறோம். Second, I need to get my story straight. My friends are in the bathroom